இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கொய்யா பழத்தில் செய்யக்கூடிய ஜூஸ் தாங்க. ரொம்ப சூப்பராக, அதே சமயம் டேஸ்டியாகவும் ரொம்ப ஈஸியாகவும் எப்படி இந்த கொய்யா பழத்தில் செய்யக்கூடிய ஜூஸ் எப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெல்கம் டு சிபி சமையல். நான் இன்றைக்கி மீடியம் சைஸில் இருக்கிற கொய்யாப்பழம் தான் எடுத்திருக்கேன். ரொம்ப காயாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பழமாகவும் இருக்கக்கூடாது. நம்ம அந்த காயிலேருந்து பழமாக ஆகிற ஸ்டேஜ் இருக்கும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் இருக்கிற பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. நான் சின்னதாக 2 எடுத்திருக்கேன். இது வந்து லைட்டாக தோல் சீவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக தோல் சீவணும்னு இல்லை, காயில் லைட்டாக எடுத்துக்கிட்டோம்னா போதும். இதை நம்ம இப்போ மிக்ஸி ஜாரில் சேர்த்துடலாம். அதோட 10 இலை புதினா இலை கழுவி சேர்த்துக்கலாம். நம்ம நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும் இந்த புதினா இலை சேர்க்குறதுனால. 2 துண்டு இஞ்சி, அதையும் நான் தோல் நீக்கிட்டு சேர்த்துருக்கேன். இந்த புதினா இலை சேர்க்குறதுனால நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும் நம்மளுக்கு. நிறையா சேர்த்துறாதீங்க. இப்போ நான் 1 டீஸ்பூன் தேன் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட தேன் இல்லை அப்படின்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம், சர்க்கரை வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக தேன் சேர்த்து கொஞ்சம் சர்க்கரையும் சேர்த்துக்கிறேன். நான் எல்லாத்தையும் இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி விட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்திருக்கேன். இதை நம்ம வடிச்சிடலாம். ஏன்னா கொட்டையெல்லாம் இருக்கும், அதனால் நம்ம இது எல்லாத்தையுமே நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெரிய வடிகட்டியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா சௌரியமாக இருக்கும். இது வந்து இந்த ரெசிபி எனக்கு வந்து திருச்சியில் எங்கள் அம்மாவோட அக்கா ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. இதில் வந்து அந்த புதினா ஃப்ளேவர், இஞ்சி ஃப்ளேவர் எல்லாமே அந்த கொய்யாவோட சேரும்போது ரொம்ப சூப்பராக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதில் லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சோண்டு லெமன் ஜூஸும் சேர்ப்போம். அதனால் ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த கொய்யா ஜூஸு. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் எல்லாருமே விரும்பி குடிப்பாங்க. நம்ம ஃபுல்லாக வடித்ததுக்கப்புறமா பாருங்கள், கொட்டை அப்படியே தனியாக தங்கிடுச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். இதுக்கப்புறமா நம்மளுக்கு இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி இதில் சேர்த்துட்டு நல்லா ஜூஸை நம்மளுக்கு எந்த கன்சிஸ்டன்சிக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கிட்டத்தட்ட 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். 2 கொய்யாப்பழம் எடுத்ததுக்கு 3 பேர் கிட்டத்தட்ட குடிக்கலாம். இப்போ நான் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்க்குறேன். இந்த லெமன் ஜூஸ் சேர்க்குறதுனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அந்த புதினா ஃப்ளேவர், லெமன் ஃப்ளேவர், இஞ்சி ஃப்ளேவர் எல்லாமே சேர்த்து கம்பைன் ஆகி குடிக்கும்போது அட்டகாசமாக இருக்குது இந்த கொய்யா ஜூஸு. கண்டிப்பாக நீங்களாமும் ட்ரை பண்ணுங்கள். இந்த கொய்யா ஜூஸ் உங்களுக்குலாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சிபி சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து கொடுக்குற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். Thanks for watching.